இன்றைய புனிதர் கில்டேர் நகர் புனித பிரிட்ஜெட். இவர் கிபி 450ஆம் ஆண்டு வடக்கு அயர்லாந்தில் பிறந்தார். இவர் இயல்பிலேயே இரக்க குணமும் அன்பும் கொண்டிருந்ததினால் எல்லோருக்கும் நன்மைகள் செய்து வந்தார். இவர் வளர்கையிலேயே பல அதிசயங்களை நிகழ்த்தினார். ஒருமுறை தமது தாய் வைத்திருந்த வெண்ணெய் முழுதும் எடுத்து அவர் ஏழைகளுக்கு கொடுத்தார். ஆனால் அவரது ஜெபத்தின் பயனாக காலி செய்யப்பட்ட வெண்ணெய் மீண்டும் நிரப்பப்பட்டதாக கூறுகிறார்கள். இவரது அழகில் மயங்கி நிறைய ஆண்கள் அவரை திருமணம் செய்து கொள்வதற்காக வந்தார்கள். ஆனால் அவர் யாரையும் மணந்து கொள்ளாமல் துறவற மடத்தில் சேர்ந்து கிறிஸ்துவுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வந்தார். துறவற மடத்தில் அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்வினை பார்த்துவிட்டு சபையில் மிக முக்கியமான பொறுப்பினை அவருக்கு கொடுத்தார்கள். இவர் பிப்ரவரி 1ஆம் தேதி கிபி 525ஆம் ஆண்டு கில்டேர் அயர்லாந்து நகரில் இயற்கை மரணம் அடைந்தார். இவரது தலைப்பகுதி போர்ச்சுகல் லிஸ்பனில் உள்ள தேவாலயத்தில் எடுத்து செல்லப்பட்டது. இவர் குழந்தைகள், தாதிகள், துறவிகள் போன்றவருக்கு பாதுகாவலராக திகழ்கிறார்.